அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பார்த்திங்கன்னா மதியவாணன். நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா தாண்டவராயபுரம் கிராமத்தில் ஆயுஷ் மாட்டு தீவன டீலர்ஷிப் எடுத்திருக்கேன். நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே சுற்றுப்பட்டி 8 கிராமத்தில் வந்து நான் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயுஷ் தீவனம் மாட்டு தீவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா சேவியர் அண்ணன் தான். அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து இது ப்ராடக்ட் நல்லா இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னோடய மாட்டுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணினேன். யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதம் சர்வே பண்ணேன். ஸோ இதில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, என்ன ஏதுன்னு நான் சர்வே பண்ணி பார்த்ததில் ப்ளஸ்ஸு தான் இருக்குது. மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஆர்கானிக்கில் இருக்கிறதுனால யூரியா கண்டென்ட்டு ரொம்ப கம்மி. இதில் மொலாசிஸ் யூரியா கண்டென்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பால் வந்து திக்னஸாக இருக்குது. ஆயுஷ் தீவனம் நம்ம அது கூட யூஸ் பண்ணும்போது அதை விட ஈக்குவலாக பால் இதில் நமக்கு கிடைக்கிது. அது சேம் நமக்கு கிடைக்கிது, பால் குறையில. பட் ஆனால் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா அந்த பால் கறக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கையில் கறக்கிறவங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். அந்த எண்ணெய் பசப்பசப்பு எல்லாமே இருக்கும். ரெண்டாவது பால் திக்னஸாக இருக்கும். ஸோ பால் திக்னஸாக இருந்துச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்என்எஃப் ஃபேட் ஆட்டோமேட்டிக்காகவே கூடும். அந்த எஸ்என்எஃப் ஃபேட் ஆட்டோமேட்டிக்காக கூடிச்சு அப்படின்னா நமக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டுக்கு போகிற யூரியா தான் நம்மள ஆயுஷில் பயன்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அது எந்த வித மாற்றமும் இல்லை. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மாடு வந்து நல்லாயிருக்கும் மெயினாக. அப்படின்னு நம்மளது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளது போட 7 கண்ணுங்கிறது 8 கண்ணு 9 கண்ணு 10 கண்ணு இப்படி தான் இன்க்ரீஸ் ஆகும் ஒழிஞ்சு உங்களுக்கு அந்த பால் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். மாடு நல்லாயிருக்கும், மாடு நல்லா ஆக்டிவாக இருக்கும். மாடு நல்லா இருந்தால் அது பால் நல்லாயிருக்கும், அது குடிக்கிற நம்மளும் நல்லாயிருக்கும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இது போயிட்டுருக்கு. இப்போ நான் வந்து இந்த டீலர்ஷிப் எடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2 மாதம் ஆச்சு. 1 மாதம் சர்வே பண்ணி அதுக்கப்புறம் தான் டீலர்ஷிப்பை எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து ஒரு 30 டன் சேல் பண்ணியிருக்கேன். 30 டன் சேல் பண்ணதில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபார்மர் என்கிட்ட இருக்காங்க. அந்த 50 ஃபார்மர்ட்டையும் நான் போய் ஒரு டைம் ஃபீட்பேக் கேட்பேன். ஃபீட்பேக் கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, ஒருத்தர் பரவாயில்ல கண்ணு, பால் திக்னஸாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, இனிமேல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தீவனம் ஆட் பண்ணும்போது இப்போ நம்ம தீவனம் போடும்போது பார்த்திங்க அப்படின்னா வேறு எதுவும் துணை உணவு ஆட் பண்ண தேவையில்லை. எல்லாமே இதிலே இருக்குது. மக்காச்சோளம், கேழ்வரகு, கம்பு, சோளம், கடல புண்ணாக்கு, மொலாசிஸ் எல்லாம் இருக்கிறதுனால துணை உணவு இந்த கடல புண்ணாக்கோ பருத்தி கொட்டை புண்ணாக்கோ உளுத்த நொய்யோ நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் போட தேவையில்லை. எல்லாமே இதிலே இருக்குது. அதாவது ஃபார்மர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு பால் அதிகமாக வந்தால் தான் காசு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க போகிற அந்த தீவனத்தில் காசு அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அது யாரும் கால்குலேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை ஒரு தடவை சர்வே பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு ஆவினில் வந்து இன்றைக்கி பால் வந்து லிட்டர் 35 ரூபா விற்கிறாங்க. இப்போ மாட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க 30 ரூபா 32 ரூபா 33 ரூபாயே செலவு பண்ணிடுறாங்க. ஒரு சில டயத்தில் வந்து 35 ரூபா செலவு பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு அதில் 1 ரூபா கூட நிற்கல. அவங்க மெனக்கிறதுக்கு 1 ரூபாயோ 2 ரூபாய் லிட்டருக்கு அந்த கூலி தான் நிற்கும். அதை நம்ம எப்படி குறைக்கலாம், என்ன இதுன்னு ஒரு அனலைஸ் பண்ணி ஃபார்மர் பார்த்தாங்க அப்படின்னா அதை ஆயுஷ் தீவனம் ப்ளஸ் இந்த தவிடு இது போட்டாலே போதும். மற்றபடி எதுவும் தேவையில்லை. அவங்களுக்கு 100% இதில் ப்ராஃபிட்டாக இருக்கும்.